இந்த மேஜிக் டேப்லெட் உங்க ஸ்கின்னை லைட்டன் பண்ணி பிக்மெண்டேஷனையும் குறைக்கும். எதை பத்தி பேசுறதுன்னு புரியலையா? கூகுள் இல்ல ஸ்விக்கி ஜெப்டோல போய் குளூட்டத்தையோன டைப் பண்ணுங்க, வெறும் 500 ரூபாயிலே கிடைக்கும். ஆனா இது எவ்வளவு நாளைக்கு யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ் பிட்பட்டாக்காக ஃபாலோ பண்ணிருங்க. குளூட்டத்தையோன் அப்படின்றது 3 அமினோ ஆசிட் வச்சு உருவான ஒரு பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட். ஆனா எல்லா ரீசர்ச்சுமே இந்த 3 கிளினிக்கல் ட்ரையல்ஸ் மட்டுமே கோட் பண்றாங்க. ஆனா இந்த 3லுமே வெறும் 30 to 100 பார்ட்டிசிபென்ட்ஸ் தான் இருக்காங்க. அப்புறம் வெறும் 4 to 12 வீக்ஸ் தான் கண்டக்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் ஒரு ஸ்டடியில 71 டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுல 54% ஆமா சேஃப்டி டேட்டா இன்சஃபிஷியன்ட்டா இருக்கணும் அண்ட் 51% they know that இது கேன்சரோட வாய்ப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் பிலிப்பைன்ஸ் FDA குளுட்டத்தியோன் இன்ஜெக்ஷன் ரொம்ப ரிஸ்கி, போடாதீங்க அப்படின்னு வார்னிங் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதனால தயவு செஞ்சு செல்ஃப் மெடிகேட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் உங்க டெர்மட்டாலஜிஸ்ட் சஜஸ்ட் பண்ணா நான் கமெண்ட்ஸ்ல போட்டுட்டு கேள்வி எல்லாம் கேளுங்க. நீங்க சாட்டிஸ்ஃபைட் மட்டும் யூஸ் பண்ணுங்க.